வணக்கம். ஜெயந்தி டிப்ஸ் அண்ட் வீடியோஸ். இன்றைக்கி காலிஃப்ளவர் கோலா உருண்டை செய்வது பார்ப்போம். இப்போ காலிஃப்ளவரை நல்லா இந்த மாதிரி வேக வச்சு ஒரு 5 நிமிஷம் வேக வச்சு உப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். இதை தண்ணியை வடிச்சிடலாம். இப்போ இந்த காலிஃப்ளவரை ஆறிடுச்சு. நல்லா குறன்னு கோர்ஸாக அரைச்சிக்கணும். நல்லா நைஸாக அரைக்கக்கூடாது. இப்போ இதுக்கு கூட அரைக்க வேண்டியது இந்த சின்ன வெங்காயம் 10. இந்த சின்ன வெங்காயத்தை 10 போட்டிங்கன்னா ருசியாக இருக்கும். இந்த பெரிய வெங்காயம் கூட 4 பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, இது கூட சோம்பு 1 ஸ்பூனு, 3 வரமிளகா, அப்புறம் இந்த கப்பால் 1 கப்பு பொட்டுக்கடல, சின்ன கப்பு தான். இந்த கப்பால் 1 கப்பு பொட்டுக்கடல, தேங்காய் இதுக்கு அரைச்சி திருவி இந்த கப்பால் 1 கப்பு தேங்காய், இது எல்லாம் போட்டு இதையும் கோர்ஸாக தான் அரைச்சிக்கணும். நைஸாக அரைக்கக்கூடாது. இதை அரைச்சிட்டு காட்டுறேன். இந்த மாதிரி காலிஃப்ளவரை உதிரியாக கோர்ஸாக அரைச்சி வச்சுக்கணும். இதில் நம்ம அந்த வெங்காயம் பொட்டுக்கடல இதெல்லாம் அதுவும் குறன்னு அரைச்சது, தண்ணி ஊற்றாமல், கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றக்கூடாது. இதில் வெங்காயத்தில் இருக்கிற சாரே இதில் இறங்கிடும். அப்புறம் உப்பு போட்டுக்கணும். தூள் உப்பு போட்டுக்கலாம். தேங்காய் என்கிட்ட கட்டியாக இருந்ததுனால மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு உப்பு போட்டு பிசைஞ்சிக்கணும். பிசைஞ்சு உருட்டி வச்சு எண்ணெயில் போட்டு எடுக்கணும். எண்ணெய் காய விட்டுட்டு சிம்மில் வச்சு தான் போடணும். அப்போ தான் நல்லா உள்ளுக்குள்ளாரெல்லாம் வேகும். நான் உருட்டி வச்சுட்டு அப்புறம் காட்டுறேன். இப்போ இதை உருட்டி வச்சுக்கிட்டோம். மாவு அரைச்ச மாவை இப்படி உருட்டிட்டோம். இப்போ எண்ணெயில் போட்டு பொரிக்கலாம். இது செய்கிறது ரொம்ப ஈஸி. அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம். முதல்ல இந்த பக்கம் பரங்கி கீத்து புளிக்குழம்பு, அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு இந்த கோலா உருண்டை, காலிஃப்ளவர் கோலா உருண்டை. சீக்கிரமாக சவந்துடும். அதனால் கொஞ்சம் சிம்மில் வச்சு நிதானமாக எடுத்தோம்னா உள்ளே நல்லா வெந்திருக்கும். வேகிறதுக்கு முன்னாடியே கரண்டி விட்டோம்னா உடஞ்சி போயிடும். அதனால் நிதானமாக கரண்டி விடணும். கோலா உருண்டை வேக வச்சு எடுத்தாச்சு. இது சாப்பிட்டு பாருங்கள், ருசியாக இருக்கும். காலிஃப்ளவர் கோலா உருண்டை. நன்றி, வணக்கம்.